பரிவாலா பரிவாலா. என்னண்ணா வண்டி தூக்கிட்டு போற மாதிரி பாத்துட்டு போறீங்க? அச்சோ, என்ன ஸ்டாண்டு போட்டு நிப்பாட்டுறீங்க? தூக்கிட்டு போயிருங்க. எதுக்கு கடைக்கு போய்க்கலாம். அண்ணா ஐயோ, என்னோட காசு தான் பறக்குது. எலாச்சு பண்ணுறீங்களே அண்ணா. தருசு போட்டேண்ணா. ஆமாண்ணா, காசு பறந்து போச்சு. பிடிங்க, ஹெல்ப் பண்ணுங்கண்ணா. ஹாய்ண்ணா. என்ன காசெல்லாம் பறந்து போச்சுண்ணா, பிடிச்சு கொடுண்ணா. ஆமாண்ணா, சிப்ஸ் வாங்க தானே வந்தேன். அண்ணா காசெல்லாம் பறந்து போச்சுண்ணா. அண்ணா காசு பிடிங்களா? அண்ணா 300 ரூபாண்ணா. 300 அதை பிடிச்சிட்டு காசு பிடிச்சிட்டு உங்களுக்கு தேங்க்ஸ்ண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா. இல்லண்ணா இனி வைக்கலண்ணா. வச்சேண்ணா ஓடிடுண்ணா. குடுக்குதுண்ணா. வைங்கண்ணா. காத்தல் பறக்காத டைட்டா வைங்கண்ணா. ஓகேண்ணா. சரிண்ணா, கேட்டா நான் போயிட்டு வரேன். அண்ணா எல்லாருக்கும் ஹாப்பி வேணும்ண்ணா. டாடா. ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா. எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருண்ணா. ஓனர் வீட்டுக்குண்ணா.